ඔය පුතේ අපි ආසයි දැනගන්න මොකක්ද ඔයා රඟපාන චරිතය? දෙමළ ටීචර් කෙනෙක්. දෙමළ ටීචර් කෙනෙක්ලු. අපි එහෙනම් දෙමළ ටීචර්ගෙන් දෙමළ ටිකක් ඉගෙන ගන්නයි දැන් ලෑස්ති වෙන්නේ. Connected. எல்லோரும் எழும்புங்கள், கைகளே மேலே உயர்த்துங்கள், கைகளே கீழே போடுங்கள், கை தட்டுங்கள். எப்படி சுகம்? நல்ல சுகம். சரி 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 சரி, நல்ல சுகம். வணக்கம் பிள்ளைகள், உட்காருங்கள், பாடம் சொல்லுங்கள். இப்ப ஒரு மணி, இப்ப 2 மணி, இப்ப 3 மணி, இப்ப 4 மணி, இப்ப 5 மணி, இப்ப என்ன